Yeah, started. Good evening to one and all present here. It is a glorious moment to extend a warm welcome to our head MJC, Mr. Thambi Koshi, and our secretary, Mr. Babu P. Varu, our trustee and head operations, Elizabeth Koshi, ma'am, and our CEO, Mr. Matthew E. Francis, Dr. T.H. Nazima, principal, MJC College of Arts and Science, and Mrs. M. Anita, MJHSS. It is a glorious moment, and I have a great pleasure in welcoming you all to this series of special lecture on competency-based education. I also convey my heartfelt gratitude to all the faculties, respected teachers, and my dear students for attending this event to make it a success. And I convey my heartfelt gratitude to our principal, Dr. R. Ravi, for presiding over this series of special lecture session. And this topic is of high importance as it molds us to think differently about almost every aspect of our education system, because it is tailored to meet different learning abilities and it can lead to more efficient and effective student outcomes. I think this session will be a very fruitful and informative one for everyone present here. And I thank everyone for attending the session. And I hand over the session to Dr. R. Ravi, Principal, sir. Please, sir. Thank you very much, Mrs. Mazan Priya, for a good introduction to this session. Really, I am so glad to be here in this online webinar for delivering a few things about the competency-based education. Before that, I would like to express my heartfelt thanks to our CEO, Mrs. Matthew sir, and as well as to our competency sir also, because they only motivated us to go beyond the level of our studying so many documents. We all know that Professor and Madam, they keep on sending us so many documents. Whatever they are able to get it, immediately they are forwarding us for our betterment of our studies. So really, it is a very good thing for us. So, accordingly, last week before we had received a document based on called the competency-based education. And we had been discussed a lot of things regarding the concept already within the HOD's units. So Matthew sir asked me to present the same thing to the level of faculties and as well as students and also. Because it is that much important concept, and that must be known by all the faculty and as well as the students also. So that now it is created like this series of 5 days program. And I would I just work out on the concept of competency-based education. What are all the key areas to be there, like that, all those things I have framed out. And those things will be delivered one by one from today onwards. So before that, I would like to, on behalf of our MJC and MJC OE, and behalf of myself, I would like to welcome you all, the faculty friends, student friends, admin friends, and all the people who are all joining together today for this webinar. So dear friends, we shall go to the session directly. Actually, before that, I will like to open my presentation slides. Actually, it is a discussion only, not a lecture. Please understand that. Okay, don't think that I only should be talk. So everybody who are all take part in this forum, everyone has equal chances to give their ideas and their comments, everything else. Okay, whether it is negative or possibly whatever it may be, please come up. Okay. Ravi, I think you must hold your mic a little closer. Hold the mic. Okay, sir. Yeah. Now it's okay, sir. I mean, now it is clear. Otherwise, it is not very okay, clear. Sir. You hold it. Okay, far okay, away. Okay, sir. Thank you. Okay, okay, sir. Okay, sir. Okay, sir. Okay, sir. No problem, sir. Mahasanitriya, please, if anything is break up, please let me know immediately. Yes, sir. Yes, sir. Okay, okay. So, dear friends, as I told that, now today we are going to see about competency-based education.
அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல பேச போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கான்செப்ட் ஏன் வந்தது, ஒய் வி ஹேவ் சச் செஷன்ஸ் நவு, அண்ட் வாட் ஆர் த ரெக்யர்மெண்ட்ஸ் ஃபார் ஹேவிங் டு டிஸ்கஸ் அபவுட் திஸ் அப்படின்னா, ஆன் 4th May 2020 தேர் வாஸ் அ சர்க்குலர் இஷ்யூடு பை சிபிஎஸ்இ சென்ட்ரல் போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷன். அவங்க என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, தே ஆர் சேஞ்சிங் த பேட்டர்ன் ஆஃப் அகடமிக் கேலண்டர் இன் அக்கார்டன்ஸ் வித் காம்பிடன்ஸ் பேஸ்ட் எஜுகேஷன். Actually, earlier there was a different system was followed by CBSE, but right from this year onwards, they are going to adopt the CBE model, that is the competency-based education model, so that it is come, now we are going to discuss about this. This is brought out to in our HOD's council by our Thambi Kosi sir, our vice president of NJSE. And then followed by that discussions, Matthews are only asked me to present the same thing to all the faculty of all our NJSE institutions and as well as to the students also, so that we have started this session. So this is the synopsis of the program. I have categorized in five phases, five areas to be discussed. நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா காம்பிடன்ஸ் பேஸ்ட் எஜுகேஷன் சிபிஇ, அதை பற்றி ஒரு அண்ட் ஓவர்வியூ கம்ப்ளீட் ஒரு இது பார்த்துடலாம். வாட் இஸ் வாட் அண்ட் ஹவு இட் இஸ் அண்ட் வாட் ஷுட் பி மேட் லைக் தட், யூ கேன் சி தட். அண்ட் நம்பர் டூ நெக்ஸ்ட் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுமாரோ, கரிக்குலம் ஆஸ் அ சிஸ்டம். வி நோ தட் கரிக்குலம்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. வி ஆர் யூஸிங் த வேர்டு ஃப்ரீக்வெண்ட்லி, அதனால் வந்து அதை பற்றி ஒரு பார்த்துக்கலாம் ஆஸ் அ சிஸ்டம் என்னன்றது. ஸோ ஒருத்தருக்கு வந்து காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியணும்னா இந்த அஞ்சுமே அவங்க என்ன பண்ணி போகிறாங்க, அந்த அஞ்சை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் ஒன் மஸ்ட் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் அந்த கான்செப்ட் ஆஃப் காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன். அதனால தான் வந்து இது எல்லாத்தையுமே நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஆல்ரெடி பார்ட் ஆஃப் திங் ஆல்ரெடி வி ஹேவ் ப்ராக்டிஸ் ஆக்சுவலி, அண்ட் பார்ட் ஆஃப் திங் ஒன்லி வி ஹேவ் டு பி அடாப்டட். அது என்னென்னா நம்ம வந்து ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோம், என்னென்னா வந்து வி ஆர் கோயிங் டு பி அடாப்ட் வந்து நம்ம லேட்டஸ்ட் மூவ் ஒன் பை ஒன் எவ்ரிடே அதை பார்த்துக்காங்க. ஓகே, ஸோ நவ் வி கேன் கோ டு த ஃபர்ஸ்ட் செஷன், காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன் அண்ட் ஓவர் வியூ டுடே. ஓகே மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், யூ ப்ளீஸ் கம் அப் வித் யுவர் ஐடியாலஜி. வாட் யூ மீன் பை காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன்? What words come to your mind when you think about the competency-based education? இதை பற்றி நான் என்ன அதுவும் நினைக்கிறேன் நீங்கள், அல்லது இதை பற்றி ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இஃப் நாட், யூ ப்ளீஸ் இமேஜின், யூ ப்ளீஸ் அஸ்யூம் வாட் ஷுட் பி, வாட் இட் வுட் பி லைக் தட். அந்த மாதிரி நீங்கள் வந்து அஸ்யூம் பண்ணிக்கலாம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் அஸ் ஆர் ஆல் இன் த டீச்சிங் ப்ரொஃபஷன் ஒன்லி, ஸோ வி கேன் ஈஸிலி கன்செப்டலைஸ் த கான்செப்ட் ஆஃப் காம்பிடன்சி-பேஸ்ட் எஜுகேஷன் without having any previews of any materials. Ena idu or assumption dhaan ungalku ellame, all ideas or all concepts are born only with only by assumption. Okay, adala vandu neenga ipo edha pathi enna nenikireenga, anybody else? Sir, yes sir, competence is nothing but applied knowledge sir, that's all. Good. Very good, Dr. Thirumuthi has come up with applied knowledge. Okay, Thirumuthi. Do you think that now our students are not having that much knowledge, applied knowledge? Yes, sir. Definitely. See, those who are secured highest mark, they are not able to become a proprietor or they're not able to sign in this contemporary world. See, we are almost 90% we got literacy, not only literacy, we have educated. Yeah.
around 40% of the highest educated people in Tamil Nadu only, even though unemployment rate is increasing. So only giving only theoretical knowledge only, not is not using in day to day life. Yes. This is what I want to say, that actually we are following a wrong device. Okay. It is unmatched device we are following right now, so that we couldn't produce such a able personalities. Okay, let us see one by one. Okay. So Aski said that a kind of applied knowledge. Okay. That is a good thing, really. Okay. So what would be the competency based education enna irukum appadina vandu nam ellarkum theriyum, and moreover the word competency, we are frequently using the word competency. Okay, the competent enough nam solran. For example, or driver bus odrarna, he is a pakka competent driver, he is using such a speed and he overtaking all the buses and reaching before time like that, and all these are all the things we are seeing. Okay, so nam mari era nam efficiency paakrom. So efficiency and as well as the proficiency of his own job, adha nam vandu solran nam. Ipo nam life plan paathirukom, nammoda life plan paathirukom, we have come across so many teachers from the beginning to end. Okay, so we can easily judge that what in the teacher epdi pottavanga, in the teacher epdi pottavanga, over the teacher oda capabilities enna adha nam theriyum. Okay, because of based on their competent level. Okay, the level of competency only, we are based on that only we are judging the teachers. Okay, adhaala vandha the competency indra word vandha paathina, it is not a new one, it is already existed and already follow in different aspects. Okay, adhu vandha namakku pusana onnu kedaiyadhu, yerkena nam follow pannittu pora vishayam da, adhai vandu oru systematic manner la, in systematic fashion la nam kondu vanna inna vandha vandha productivity rate adhigama varum pora avanga irundhiya motto. Okay, so நம்ம என்னன்னு பாப்போம் போறோம் இந்த என்ன வந்து. So before entering the concepts, it is useful that we must define the learning outcomes or the terminal behavior of the participants. Okay, so here in my presentation, in my lessons, I have pointed out a three major areas. One வந்து பாத்தீங்கன்னா, after the end of the session, that means today, after the end of the session today, now it is 5:30, after 6:30, to make the participants to conceptualize the concept of CVE. That means CVE na enna adu epdi vandu avanga neenga ola kundukka mudiyum. Okay, adu oru enoda learning outcomes. Adutha vandu pathina, to make the participants to comprehend the need and significance of CVE. Okay, you must understand or to comprehend to realize the need and significance of CVE. ஓகே, சிபிஓட நீர் என்ன, அவங்க சிக்னிஃபிகன்ட் என்ன, எதுக்கு நம்ம வந்து ரிப்ளேஸ் பண்ணணும், ஒய் யூ ஆர் கோயிங் டு அடாப்ட் இட், ஓகே, அதெல்லாமே வந்து நம்ம வந்து இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுருக்கணும் அட் எண்ட். ஓகே, அண்ட் நம்பர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா, டு மேக் த பார்ட்டிசிபென்ட்ஸ் டு அனலைஸ் அண்ட் கம்பேர் சிபி வித் ட்ரெடிஷனல் சிஸ்டம்ஸ். தட் இஸ் இம்பார்ட்டன்ட் திங். ஓகே, ஸோ யூ மஸ்ட் ஏபிள் டு அனலைஸ் அண்ட் கம்பேர் த சிபி வித் ட்ரெடிஷனல் சிஸ்டம். ஓகே, so eppo ungala compare panna mudiyum kadina, when you are know fully well about these two systems, then only you are able to compare it. Linga adanalu vandu idha vandu enoda moon objectives, these three are my learning outcomes or terminal behavior. These three things will be assessed at the end of the sessions. Okay, then only we come to know the reality whether these objectives have been satisfied or not satisfied like that. Okay, so before entering the CBE concept of competency based education, we must know thoroughly about the history of the journey of CBE. இது எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது, ஓகே, இதனுடைய ஆக்கம் எங்க அப்படின்னு பார்ப்போம். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா, இந்த கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா, competency based education may be called as a different name. Like that, proficiency education, performance based education, like that, mastery based education, idellame vandu similar name of competency based education. Okay, adhe maari vandu pathina outcome based, OBE means outcome based education. OBE refers to outcome based education. What is the meaning of outcome based education? Outcome na enna adu, enna avanga nenikireenga outcome na, learning outcome. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், டுடே வி ஆர் லேர்னிங் அபவுட் கான்செப்ட் காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன்,
ஸோ அதை பற்றி உங்களுக்கு வந்து ஒரு மெச்சுரேஷன் உங்கள் மைண்டில் வரும். ஓகே, ஏ லெவல் ஆஃப் மெச்சுரேஷன் ஆன் த கான்செப்ட் ஆஃப் காம்பிடன்ஸ் பேஸ்ட் எஜுகேஷன், தட் இஸ் கால்டு அவுட் கம். ஓகே, அந்த மாதிரியான ஒரு அவுட் கம் பேஸ்ட் எஜுகேஷன் வந்து வேர்ல்டு வைடில் வந்து என்ன திங்க் பண்ணுறாங்க, இந்த பிரச்சனை எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, வென் தேர் வாஸ் அ ப்ராப்ளம் ரைஸ் தட் அமாங் த இன்ஜினியரிங் டிகிரி ஹோல்டர்ஸ் மோஸ்ட் ஆஃப் தம் ஆர் அன்ஃபிட் டு த இண்டஸ்ட்ரி. We know well that engineering degrees, engineering graduates are only going to work in the field of industries. Okay. But அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் ப்ரொடியூஸ் பண்ணுறப்போ வந்து 100 பேரில் வந்து ஒரு 50 பேர் மட்டும்தான் 50% only are able to working in the industries. The another 50% are unfit to the industry. Okay, even in India, you might have seen the newspaper just 6 months before lockdown, I think so. Before lockdown, there was a great important news come in the Times of India. I think 93 or 97, I don't know the exact number of percentage, either 93 or 97 percentage of the engineering graduates, Indian engineering graduates are unfit to the industry. Industry வந்து அவங்க வந்து matching இல்ல. Yes, 93% only 3% are eligible. 97% of the people are unfit to the industries. Okay, there was a very big survey given through Times of India. இது வந்து நான் சொல்றது வந்து லாக்டவுன் பிஃபோர் நான் படிச்ச நியூஸ். நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க கண்டிப்பா. ஓகே, இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு இம்பாக்ட். அது நினைச்சு பாருங்க, நீங்க ஒரு 100 பேர்ல வந்துட்டு 97 பேர் வந்துட்டு அன்ஃபில்ட்னா, then how can we call it as a professional degree? It is a professional education, you know. Engineering degrees are a professional education like B.Ed. B.Ed அப்படி இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனல் நம்ம காலேஜில் பிஎட் காலேஜில் 100 பேர் படிக்கிறாங்க எவ்ரி இயர். 100 பேரில் வந்து 97 பேர் டீச்சிங் பண்ண தெரியாத எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அதே மாதிரி தான் அது. ஓகே, ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து குளோபல் வைஸாக வர்றப்போ, அப்போ வந்து இந்த வாஷிங்டன் அவார்டுன்றது வந்து ஒரு ஒரு இன்டர்நேஷனல் லெவல் அக்ரிடேஷன் போர்டு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, 1989 வந்து இந்த வாஷிங்டன் அவார்டு ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்துறாங்க. தேர் எஸ்டாப்ளிஷிங் கவுன்சில், தட் இஸ் த மெயின் மோட்டோ ஆஃப் த கவுன்சில் இஸ் டு ப்ரொவைட் International Accreditation Board for Engineering Degrees. அது வந்து 1989 it was established. Okay. இதனோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, they are bringing to disseminate the principles and process of outcome based education. ஒரு இன்ஜினியரிங் டிகிரி கிராஜுவேட் முடிக்கிறான்னா அவனுக்கு வந்து these are all the skills must be possessed by them அப்படின்றது வந்து ஒரு மேண்டேட் கொண்டு வந்தாங்க. அதே பேஸை வந்து என்ன வேணா, வெரி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா தே ஹவ் ஸ்டார்டட் டு அடாப்ட் ஓபி மெத்தட் டியூரிங் 1990 அடாப்ட் பண்ணிட்டாங்க அவங்க. ஃபாலோட் பை ஆஸ்திரேலியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா, யூஎஸ்ஏ டியூரிங் 1994 அண்ட் ஹாங்காங் 2005 அண்ட் மலேசியா 2008. அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியா என்ன பண்ணுறாங்க, இதை கூட ஜாயின் பண்ணுறாங்க. இந்த வாஷிங்டன் அப்பாடி கூட ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆஸ் ஆஃப் 2017 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கண்ட்ரியுமே பாருங்க, ஆஸ்திரேலியா, கனடா, தைவான், ஹாங்காங், இந்தியா, அயர்லாந்து, ஜப்பான், கொரியா, மலேசியா, நியூசிலாந்து, ரஷ்யா, சிங்கப்பூர், சவுத் ஆப்ரிக்கா, ஸ்ரீலங்கா, டர்க்கி, யூகே, பாகிஸ்தான், சைனா அண்ட் யூஎஸ் கிட்டத்தட்ட எல்லா கண்ட்ரியும் நியர்லி ஒரு 20-25 கண்ட்ரிஸ் ஆர் ஜாயின் டுகெதர் அண்ட் சைன்ட் அந்த அக்ரிமெண்ட் ஆஃப் வாஷிங்டன் பாருங்க. இதில் இந்தியா வந்து எப்போ உள்ளே வராங்க, 2014 வராங்க. India has become the permanent signatory member of the Washington Accord on 13th June 2014. India oda idha enna pannanga kettingna adu varaikku vandha avanga enna pandra idhula vandha sign pannala. Okay, idhula first country pathina Australia and South Africa da. 1989 la vandu Washington Accord establish pandranga. Establish panna one next very next year itself Australia and as well as South Africa were joined to the Washington Accord. Okay, இதனுடைய ரோல் என்னன்னு கேட்டீங்கன்னா, டு ஃபில்டர் த டிகிரி ஹோல்டர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பிஇ டிகிரி, பிடெக் டிகிரி முடிச்சு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து இந்த வாஷிங்டன் அக்கார்டோட நார்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி படிக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட கரிக்குலம் எதுவோ அது மூலமாக படித்து வர டிகிரிஸ் மட்டும்தான் அக்செப்டட் ஃபார் ஒர்க்கிங் இன் இன்டர்நேஷ்னல் லெவல். இதுதான் வந்து கான்செப்ட். ஓகே, அப்போ அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, தே ஆர் ஃப்ரேமிங் ஸ்டாண்டர்ட் கரிக்குலம் இன் அக்கார்டன்ஸ் வித் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆஃப் வாஷிங்டன் அக்கார்ட். ஆல் த கண்ட்ரீஸ் யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ் ஆர் ஃப்ரேமிங் எ செப்பரேட் கரிக்குலம்
in accordance with the norms and regulations of Washington Accord. Okay, அதன்படி வந்து பாத்தீங்கன்னா there are many key areas like life skills, social skills, academic skills, communicative skills. These are all the areas which are blended together in the curriculum. ஓகே அதாவது வந்து டெக்னிக்கல் ஸ்கில் மட்டும் கிடையாது அது இல்லாமல் வந்து இதெல்லாமே உள்ள பிளண்ட் பண்ணி கொண்டு வராங்க அந்த ஸ்பெஷலைஸ்ட் கரிக்குலத்தில் இதில் வந்து நம்ம இந்தியா எப்போ டேக் பார்ட் ஆகுதுங்கிறீங்கன்னா 13th June 2014 வந்து இது பண்ணுறாங்க இதுக்கு முன்னாடியே 2013 என்ன பண்ணுறாங்கன்னு இந்தியா வாஸ் எஸ்டாப்ளிஷ்ட நீங்கள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு பார்க்க கிளீன் போட்டிருப்பாங்க NBA நேஷனல் போர்ட் ஆஃப் அப்ரிடேஷன் ஓகே நம்ம இந்தியாவிலே வந்து 2 biggest போர்ட் ஆஃப் அப்ரிடேஷன்ஸ் உண்டு அதில் ஒன்று வந்து NBA இன்னொன்று வந்து NAC நேக் கேள்வி கொடுத்தீங்க நேக் வந்து யூஸ்வலாக ஜென்ரல் ஆர்ட்ஸ் சயின்ஸ் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க அண்ட் மோர் ஓவர் தேர் ஆர் தேர் இஸ் அ பேசிக் டிஃபரன்ஸ் பிட்வீன் NBA அண்ட் நேக் பார்த்தீங்கன்னா நேக் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் இருக்குது இல்லைங்களா பட் NBA வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் நாட் கிவன் ஃபார் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இட் இஸ் கிவிங் ஒன்லி டு த ப்ரோக்ராம்ஸ் கோர்சஸ் வாட் ஆர் ஆல் த டிப்ளமோ லெவல் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் வாட் ஆர் ஆல் த டிகிரி லெவல் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் வாட் ஆர் ஆல் த போஸ்ட் ப்ராஜெக்ட் லெவல் ப்ரோக்ராம்ஸ் இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் மட்டும் நாங்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் ப்ரொமோட்டிங் இன்டர்நேஷனல் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபார் டெக்னிக்கல் எஜுகேஷன் இன் இந்தியா இது வந்து 2013 ஆரம்பிச்சிட்டாங்க 2013 ஆரம்பிச்சு போட்டு இப்போ அது வரைக்கும் வந்து இட் வாஸ் நாட் மேண்டேட்டட் அண்ட் ஆஃப் லேட் டியூரிங் 2017 ஆன்வர்ட்ஸ் AICTE இது இருக்குன்னு போட்டுருங்க ஆல் இண்டியா கவுன்சில் ஃபார் டெக்னிக்கல் எஜுகேஷன் இட் இஸ் மேண்டேட்டட் டு ஆல் த டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அட்லீஸ்ட் தே மஸ்ட் ஹேவ் ஆஃப் ஆஃப் த கோர்ஸ் கம்ப்ளீட் பை NBA இப்போ ஒரு ஒரு காலேஜில் வந்து ஒரு 10 ப்ரோக்ராம் கொடுக்குறாங்கன்னா பிஇ பிடெக்ல வந்து சிவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி நிறைய 10 15 கொடுக்குறாங்க வச்சுங்களேன் அதில் வந்து மினிமம் ஒரு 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 ஆஃப் ஆஃப் த ப்ரோக்ராம் அட்லீஸ்ட் இப்போ 10 ஒரு 5 அண்ட் எபோவ் தே மஸ்ட் ஹேவ் NBA அக்ரடிஷன் அதர்வைஸ் தேர் ரெகனைசேஷன் வில் பி வித்ட்ரான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஸோ இதுதான் வந்து based for a competence based education what we are going to discuss now okay so this is for the enaya adu konda mukudna just for your understanding in better way and how the concept was emerged okay how it was implemented idu eppadi vandu process pannit irukanga adukaga vandu ungalku idu enga and the concept deliver panna okay I hope you all understand idula doubt irundha konga raise pannala இதுதான் வந்து இப்போ போயிட்டு இருக்கு பட் இட் இஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் டெக்னிக்கல் எஜுகேஷன் எலோன் நாட் ஃபார் எனி அதர் லிபரல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ப்ரோக்ராம்ஸ் ஈவன் நாட் ஈவன் இட் இஸ் இன்க்ளூடட் ஃபார் எனி அதர் ப்ரொஃபஷனல் டிகிரிஸ் லைக் மெடிசன் டீச்சர் எஜுகேஷன் அண்ட் அதர் திங்ஸ் இட் இஸ் ஒன்லி மென்ட் ஃபார் டெக்னிக்கல் கோர்சஸ் லைக் டெக்னிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஆர்கிடெக்சர் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் தோஸ் ஸ்டடீஸ் ஒன்லி Even pharmacy also included here. Okay. So this is the history of... Yes? Sir? Yes, tell me, Pa. Sir, medical exit exam... Sir, I'm hearing you. Yeah, I'm hearing you. Hello? Sir, medical... Yes, medical exit exam... progress pointing what about the no, that is different adu vandu country to country differ agum okay but inge idhula vandu indha obe la vandu adu kediyadu obe is different adu exit test is different okay hello okay no I am asking sir whether this that exit test may not comes under this competency based that also one of the criteria yes, when the students are competent enough then they are able to face any type of test you know Sandeep yeah yes sir so now we can go to entering the concept of CBE okay how to define the concept of competency based education I at the beginning itself I asked you to the What is the meaning of competency based education? What is the meaning of competency first you can see? Education enna namak theriyum okay competency is a set of skills abilities and knowledge okay idha the combination of all these three only Thirumurthy rightly said that it is applied knowledge okay so competence enna onnu illa skill le namma oda skills abilities and knowledge
இது எதுக்கு அதோட இது பாருங்க எதுக்குன்னு கேட்டீங்கன்னா தட் ஹெல்ப்ஸ் அன் இண்டிவிஜுவல் டு பெர்ஃபார்ம் இன் அ கிவன் டாஸ்க் இன் ரியல் லைஃப் தட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஓகே வாட் ஆர் ஆல் த நாலேஜ் வி ஆர் ப்ரொவைடிங் தம் வாட் ஆர் ஆல் த ஸ்கில்ஸ் வி ஆர் கிவன் டு தம் வாட் ஆர் ஆல் த எபிலிட்டிஸ் தே பொசஸ் பை த இண்டிவிஜுவல்ஸ் தோஸ் மஸ்ட் பி ஹெல்ப் தம் டு சார்ட் அவுட் த ப்ராப்ளம்ஸ் இன் த ரியல் லைஃப் அதுதான் வந்து காம்பிடன்ட் ஓகே அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன அதே போய் சொல்றேன் உங்களுக்கு ஒரு பஸ் டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த காம்பிடன்சி ஆஃப் டிரைவர் இஸ் நாட் ஓன்லி ரன்னிங் எ பஸ் இன் எ ஸ்பீட் ஓகே ஸ்பீடா ஓடுறது மட்டுமே காம்பிடன்ஸ் கிடையாது ஹி சுட் சீ த மார்க்கெட் ட்ரெண்ட் ஆல்சோ வெறும் பஸ்ஸை வந்து ஸ்பீடா ஓட்டிட்டு போக என்ன பண்ணீங்க ஒண்ணும் இல்லையா உங்களுக்கு இப்போ ஒரு பஸ் திருப்பூர்ல ஒரு பஸ் டிவின் திருப்பூர் அண்ட் காந்திபுரம் ஓகே வித்வுட் ஹேவிங் எனி டிக்கெட்ஸ் எனி பேசஞ்சர் ஜஸ்ட் சிம்பிளி கம்ஸ் இன் அ ஸ்பீட் மேனர் இஸ் இட் அ காம்பிடன்ட் நோ ஹி ஷுட் பி ஏபிள் டு பிக் அப் த டிக்கெட்ஸ் அஸ் வெல் அஸ் அண்ட் ஸ்பீட் ஆல்சோ ஓகே இதெல்லாம் தான் சேர்ந்து தான் சொல்றேன் அதான் சொல்றேன் உங்களுக்கு அதாவது வந்துட்டு இந்த காம்பிடன்சி இஸ் அ செட் ஆஃப் ஸ்கில்ஸ் எபிலிட்டிஸ் அண்ட் நாலேஜ் அடுத்து இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னு தட் மஸ்ட் பி ஹெல்பிங் ஃபார் இண்டிவிஜுவல்ஸ் டு பெர்ஃபார்ம் இன் அ கிவன் டாஸ்க் இன் ரியல் லைஃப் ரியல் லைஃப்ல வந்து தே மஸ்ட் நோ ஓகே சி டியர் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து நீங்க ஜஸ்ட் இப்போ வந்து இமேஜின் பண்ணி பாருங்க வி ஆர் டீச்சிங் மெனி கான்செப்ட் டு த ஸ்டூடெண்ட்ஸ் ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் ஈவன் லாங்குவேஜஸ் தேர் ஆர் மெனி சப்ஜெக்ட்ஸ் ஆர் தேர் ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட் ஹேவ் இட்ஸ் ஓன் மெனி மெனி கான்செப்ட்ஸ் ஆர் தேர் ஓகே நாம என்னைக்காவது ஆர் வி ஹெல்பிங் தம் டு அப்ளை தேர் நாலேஜ் டு த ரியல் லைஃப் சிச்சுவேஷன்ஸ் டெஃபினெட்லி நாட் நம்ம வந்து அந்த மாதிரி பண்றதே கிடையாது இப்போ உள்ள ப்ரெசன்ட் டீச்சிங் மெத்தட் இல்லை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ஒரு நாலேஜ் எனக்கு ஐ எம் நாட் எ மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட் ஓகே எனக்கு மேத்தமெட்டிக்ஸ்னால ரொம்ப அலர்ஜி கிட்டத்தட்ட டென்த்துக்கு அப்புறம் மேக்ஸே படிக்கிறேன் நான் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஃபார்முலா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்றது இல்லை ப்ராக்டிக்கல் லைஃப் வந்து நம்ம அப்ளை பண்ணி லிங்க் பண்ணி காமிக்கிறதே இல்லை நெவர் மேக் லிங்க் ஃபார் கனெக்ஷன் பிட்வீன் த ரியல் லைஃப் அண்ட் டு த ஃபார்முலா ஓகே அதுதான் வந்து நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு சிம்பிளி தே ஆர் ரோட் லேர்னிங் ஓன்லி தே ஆர் மெமரைசிங் த ஃபார்முலா அண்ட் தேர் மெமரைசிங் த ஸ்டெப் ஆஃப் த மேத்தமெட்டிக்ஸ் எனி ப்ராப்ளம்ஸ் ஓகே and they are memorizing the equations and everything else then they are opted out in the examinations and we also during the evaluation we simply give the full marks if answer is right then we give 10 out of 10 like that okay so idha avanga nam panniterukom even now ipo anga vandu paathinga ipo oru problem solve panna vandu what are the how many skills are involved ஒரு ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ப்ராப்ளம் போடுறேன் ஒரு பையன் போடுறான்னு அந்த ஹவு மெனி ஸ்கில்ஸ் ஆர் இன்வால்வ் இன் தட் வாட் ஆர் ஆல் த தியரிட்டிக்கல் நாலேஜ் ரெக்வயர்ட் ஃபார் தட் இது எல்லாமே நம்ம என்ன ஒன்று பிரேக்கப் பண்ணணும் பிரேக்கப் பண்ணி ஒன்று ஒன்று ஐடென்டிஃபை பண்ணணும் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வி ஹவ் டு கிவ் த லேர்னிங் சிச்சுவேஷன்ஸ் தென் ஓன்லி தே ஆர் ஏபிள் டு லேர்ன் வெல் இதுதான் இங்கே சொல்கிறாங்க அதையும் காம்பிடன்ஸ் சொல்கிறாங்க ஓகே ஸோ காம்பிடன்ஸ் இஸ் அ செட் ஆஃப் ஸ்கில்ஸ் எபிலிட்டிஸ் அண்ட் நாலேஜ் that helps an individual to perform in a given task in real life okay so in the moonume paathina and the knowledge skills ability ellame vandu interconnected okay onnu nadha nan varum idala varadhu ungalku okay so indha maariyana oru natural ah namu vandu ipo indha kondukku varum ipo cbe vandu cbse vandu paathina they are very particular to implement the competency based education right from this year onwards in the schools okay அதனாலதான் வந்து இப்ப அதை பத்தி நம்ம வந்து முக்கியமா பத்தி பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ வி வில் சீ ஒன் பை ஒன் ஓகே இப்போ இந்த காம்பிடன்சி பேஸ்ட் லேர்னிங் வந்து எப்படி வந்து ஹவ் இட் இஸ் வேரி ஃப்ரம் த ப்ரெசன்ட் ஒன் நம்ம உள்ள இப்போ எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் வந்து எப்படி ஹவ் இட் இஸ் வேரி மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிபிஎல் வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் என்ஷூரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ட்ரூலி மாஸ்டரிங் அகடமிக் சப்ஜெக்ட்ஸ் இது வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வி மஸ்ட் நோட்டட் தட் mastery learning what is the meaning of mastery learning for example we the faculty members from school college and BA college all the faculty members including me and we have completed so many masters degree yeah MA english MA sociology or MA MSc mathematics or MA history
Master of Arts in History, Master of Arts in Sociology. Like that, we have completed master's degree. What is the meaning of masterness? Master. That means we know the all the concept, all the subject matter in completely and 100%. That is the meaning of master, mastery. We are the mastery in this. So for example, Brota master. Why we call him as a master, Brota master? Brota man, we call him. Okay, we call him Brota master. Because he is a king. He knows each and every nooks and corner of how to make Brota. Okay, that is why we call him as a Brota master. And the mastery learning. If you say 100% of the concept basis of the concepts. So for example, when you are going to teach about noun, what is noun? Noun is a concept. For example, what is meaning of noun or concept? Types of noun, more concept. அடுத்து வந்து ஒவ்வொரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர் நவுன் டைப்ஸ்னா ஃபோர் டைப்ஸும் ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு கான்செப்ட். அப்போ டோட்டலி வி மே ஹேவ் சிக்ஸ் கான்செப்ட்ஸ் இன் த கான்செப்ட் ஆஃப் நவுன். ஒரு நவுன் நீங்கள் ரீச் பண்ண போனீங்கன்னா ஒரு பையனுக்கு வந்து என்ன ஒரு ஒரு இண்டிவிஜுவல் மஸ்ட் நோ ஆல் தீஸ் சிக்ஸ் கான்செப்ட் புள்ளிகள். ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, வி மஸ்ட் ஃபோக்கஸிங் அபவுட் த ஃபர்ஸ்ட் கான்செப்ட் ஃபர்ஸ்ட். ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் ஆஃப்டர் ஹிஸ் டெமான்ஸ்ட்ரேஷன் ஆஃப் தட் கான்செப்ட் புள்ளிகள், தென் ஓன்லி வி மஸ்ட் மூவ் டு நெக்ஸ்ட் ஒன். ஓகே, நாம அப்படி பண்றோமா? இப்போ உள்ள ப்ரெசன்ட் சினாரியோ ஜஸ்ட் இமேஜின், ஆல் த டீச்சர்ஸ் நம்ம அப்படி பண்றோமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. வித்தவுட் நோயிங் தேர் அட்டைன்மெண்ட் ஆஃப் த கான்செப்ட், வி சிம்பிளி மூவிங் டு நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் ஒன், ஒன் பை ஒன். ஓகே, ஸோ தட் அந்த காம்பிடன்சி லெவல் இல்லாமல் போனது காரணம் இதெல்லாம் தான். ஓகே, ஸோ சிபிஎல் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ ரிமார்க்கபிள் ஒன், நல்ல ஒரு விஷயம் அது வந்துட்டு. Okay, it promotes the mastery learning of the students. Okay, இங்க வந்து பாத்தீங்கன்னா அது போறோம், அதாவது வந்து some students can easily move to pick up the concept easily, very quickly. Okay, some other people may be taking delay. Okay, அந்த மாதிரியான ஒரு வேரியேஷன் இருக்கும். பட் இங்க நம்மளோட இது வந்து பாத்தீங்கன்னா present இதா பாத்தீங்கன்னா என்ன ஒண்ணுன்னா, whether they are attained the knowledge or not, whether they are attained the skill or not, we simply the teach பண்ணி முடிச்சிட்டோம், அடுத்து அவ்வளவுதான், அடுத்து நெக்ஸ்ட் ஒன். Simply we are keep on moving, moving, moving like that. Okay, so this is the difference of between the this is the important benefits of mastery learning, the competence based learning, CBL methods. Okay, so mastery over the subject, that is important thing. இந்த மாஸ்டி ஓவர் சப்ஜெக்ட்னு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வி ஹவ் நியர்லி 10 இயர்ஸ் பிஃபோர், 10-15 இயர்ஸ் பிஃபோர் அட்லீஸ்ட், வி ஹவ் டெவலப்டு மாஸ் மீடியா, சாரி மல்டிமீடியா, மல்டிமீடியா இன் லேர்னிங் இது ஃபிசிக்ஸ், ஃபிசிக்ஸ் அதில் வந்து சில சப்ஜெக்ட் எடுத்து போட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மல்டிமீடியா மூலமாக லேர்ன் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, தே ஆர் ஈஸிலி அட்டைன் மாஸ்டரி லேர்னிங், masteriness of the subject. Whereas when we compare with the traditional people, அவங்களால வந்து இவங்க அளவுக்கு பிக்கப் பண்ண முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன் மல்டிமீடியா வி ஆர் ப்ரொவைடிங் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ் ஃபார் த சேம் கான்செப்ட், வி ஆர் ப்ரொவைடிங் சோ மெனி டைப் ஆஃப் லேர்னிங் கான்செப்ட், லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன் டிஃப்ரென்சியேட்டட் வே. ஓகே, பட் இன் ட்ரெடிஷனல் மெத்தட் we are focusing only one method, that is the teacher based methods, that's all. Okay, so that there is a difference. Adha maari da edhum ulugu, so the mastery learning vandu improve pandrathu vandu the competency based learning, it's one of the important criteria for CBL method. So in the CBE vandu enna maariyana oru idhula combination kudukka mudiyum kudukkanum appo paathina, these are all the main areas to be keep in our mind. Okay, number 1 வந்து பாருங்க, கரிகுலம். கரிகுலம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், that must be in a standard format. Okay, and it should be built up, it should be constructed based on the market needs. Market need என்ன வேணும், society need என்ன வேணும், okay, அது பேஸ் பண்ணி நம்ம வந்து கரிகுலம் ஃப்ரேம் பண்ணனும். அந்த கரிகுலத்தை வந்து how to transact the curriculum, because கரிக்குலம் ஃப்ரேமிங், கரிக்குலம் டெவலப் பண்றதை விட அதை வந்து டிரான்சாக்ட் பண்றாங்க, இந்த டிரான்சாக்ஷன் ஆஃப் கரிக்குலம், தட் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட், தட் இஸ் பிளேயிங் எ சிக்னிஃபிகன்ட் ரோல். ஓகே,
அதற்கு அந்த டிரான்சாக்ஷன் தான் வந்துட்டு மிகப்பெரிய வேலை நம்ம பண்ணணும். ஓகே, தட் இஸ் வை வி ஹவ் டு பி அப்பாயிண்டட் குட் ஃபேக்கல்டிஸ், நல்ல ஸ்காலர்லி பர்சன்ஸ் போடுறோம், நல்ல எக்ஸ்பர்டைஸ் பீப்புள் போடுறோம். ஓகே, அவங்க வந்து இந்த ஃபியூச்சர் பிசினஸ்லாம் திங்க் பண்ணி அவங்க எடுத்துட்டு வரணும் லெசன்ஸ். ஸோ தீஸ் ஆர் ஆல் த இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் CBE methods. Okay, and then based on the another area on the assessment techniques, the competency based education is not a new one for us. Okay, already we are practicing on this, but where we are failing, we are failed in terms of assessments. மத்தபடி கரிக்குலம் எல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம், டீச்சிங் லேர்னிங் ஆஸ்பெக்ட்ஸ், டீச்சிங் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் கொடுக்குறோம், எல்லாமே நல்லா பண்ணிக்கிறோம். ஈவன் இன் தமிழ்நாடு ஏபிஎல் மெத்தட் இஸ் தேர், ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் மெத்தட் இஸ் தேர். ஓகே, ஏபிஎல் மெத்தட் இஸ் கிவன் ஃபுல் அட்டானமி டு தி லேர்னர்ஸ். ஓகே, ஐ திங்க் தி ஸ்கூல் டீச்சர்ஸ் மே நோ தேர் அபவுட் திஸ் பிகாஸ் இட் ப்ரொவைட்ஸ் ஃபுல் அட்டானமி டு தி லேர்னர்ஸ். ஸோ தி சிபிஇ மெத்தட் வி ஆர் ஃபோக்கஸிங் அபவுட் லேர்னர் சென்ட்ரிக் மெத்தட் ஒன்லி, லேர்னர் சென்ட்ரிக் அப்ரோச் ஒன்லி, லேர்னர் சென்ட்ரிக் தான் நம்ம கொண்டு வரோம் நம்ம. ஓகேங்களா, அப்போ இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எங்க நம்ம ஃபெயில் ஆகிறோம் கேட்டீங்கன்னா, வி ஆர் ஃபெயிலிங் இன் டேர்ம்ஸ் ஆஃப் அசஸ்மெண்ட் டெக்னிக்ஸ். தட் இஸ் வை வி ஆர் நாட் ஏபிள் டு ஐடென்டிஃபை த ரைட் பீப்புள். ஓகே, நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு ராங் மெக்கானிசம் வச்சிருக்கோம், நம்ம தவறான ஒரு டிவைஸ் வச்சிருக்கோம், அந்த தவறான டிவைஸ் தான் ஸ்டில் வி ஆர் யூசிங் ஃபார் எவாலுவேஷன் பர்பசஸ். பேஸ்ட் ஆன் தேட் ஒன்லி வி ஆர் ப்ரோமோட்டிங் த ஸ்டூடெண்ட்ஸ். Okay, we couldn't identify, we couldn't categorize the able and disabled students in that. Okay, so competent and non-competent students which part இதை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா, ஸோ தீஸ் த்ரீ இம்பார்ட்டன்ட் ஏரியா டு பி கனெக்டட் டுகெதர், தென் ஒன்லி இந்த சிபிஇ மாடல் வில் பி பாசிபிள். ஓகே, ஸோ தீஸ் ஆர் ஆல் தி இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்டீஸ் ஆஃப் காம்பிடன்சி பேஸ்ட் ஆர் மாஸ்டரி லேர்னிங் மெத்தட்ஸ். ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு, என்ன காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன் எப்படி இருக்கணும், ஹவு சுட் பி சிபிஇ லேர்னிங் சிபிஇ எஜுகேஷன். ஓகே, காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன் ஹவு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படிதான் இருக்கணும், இட் சுட் பி மெஷரபிள். ஓகே, எ ஸ்பெசிபிக் காம்பிடன்சிஸ் பி மஸ்ட். இப்போ நீங்க என்னோட செகண்ட் ஸ்லைட் நீங்க பார்த்துருப்பீங்க, லேர்னிங் அவுட்கம்ஸ் நான் போட்டிருக்கேன். ஃபார் திஸ் ப்ரெசன்டேஷன் ஐ ஹவ் மேட் த்ரீ லேர்னிங் அவுட்கம்ஸ், என்னென்ன கொடுக்குறேன் தெரியும், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க நீங்க. அந்த மாதிரி we must fix the explicit competencies. ஓகே, அதை வந்து மெசர் பண்ணுற மாதிரி இருக்கணும். மெசர் பண்ணாம நீங்க வந்து ஒரு இது கொடுத்தீங்கன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ அடுத்து வந்து பாருங்க, கிளியர் லேர்னிங் அவுட்கம்ஸ் அண்ட் ரேட்டிங் சிஸ்டம்ஸ், இது வந்து அனதர் இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃப் சிபிஇ. லேர்னிங் அவுட்கம் மஸ்ட் பி கிளியர்லி டிஃபைன். ஓகே, தென் டிஃபரன்ஷியேட்டட் டைம்லி சப்போர்ட்ஸ். இங்கதான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு, அசஸ்மெண்ட் டெக்னிக்ஸ் இங்க வரும் உங்களுக்கு. என்ன இந்த டிஃபரன்ஷியேட்டட் அண்ட் டைம்லி சப்போர்ட்ஸ் கேட்டீங்கன்னா, அஸ் அ டீச்சர் வி மஸ்ட் ஃபெசிலிட்டேட் லாட் ஆஃப் என்வைரன்மென்ட், லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வி ப்ரொவைடட் டு தி ஸ்டூடண்ட்ஸ். நம்ம இங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, சிம்பிளி வி மேக் இட் மேக்ஸ் ஃபாலோவிங் ஆர் மல்டிபிள் சாய்ஸ் ஐட்டம்ஸ் ஆர் டூ எஸ்ஏ டைப் க்வெஸ்சன்ஸ். ஓகே, இந்த மாதிரி உன ஃப்ரேம் பண்ணி வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், சொல்றோம் அதுல அவன் எழுதுனா மட்டும்தான் பாஸ் இல்லைன்னா ஃபெயில், அவ்வளவுதான். ஓகே, தேர் இஸ் நோ ஸ்கோப் ஆர் தேர் இஸ் நோ பாசிபிலிட்டிஸ் டு ப்ரொவைட் அண்ட் ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஆஃப் மெத்தட்ஸ், எதுவுமே நம்ம ப்ரொவைட் பண்றது இல்லை. வி நெவர் டூ தட் ஸோ தட் வி லேபிள் சர்டன் பீப்புள் ஆஸ் டல் லேர்னர்ஸ் ஆர் புவர் லேர்னர்ஸ் ஆர் டிராப் அவுட் லைக் தட். நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆளுல அந்த மாதிரி நம்ம வந்து லேபிள் கொண்டு வரோம். ஓகே, ஆனா இங்க சிபிஇ மாடல் அப்படி இல்லை. ஒரு மெத்தட் அவனுக்கு பிடிக்கல, என்ன பண்ணுவோம்,
ஒவ்வொரு கிரைடீரியன் வைஸ் டெக்னிக்ஸ் போகணும் இதுக்கு வந்துட்டு ஓகே வாட் ஆர் ஆல் தி கிரைடீரியன் வி ஹேவ் ஃபிக்ஸ்ட் அண்ட் ஹவ் இட் இஸ் மெஷர் அண்ட் வாட் இஸ் த அவுட்கம் லைக் தட் வி ஹேவ் டு ஃபோக்கஸ் அண்ட் அட் தி எண்ட் வி மஸ்ட் கன்சாலிடேட் த அவுட்கம்ஸ் ஓகே அடுத்த இம்பார்ட்டன்ட் திங் பாருங்க பர்சனலைஸ்ட் லேர்னிங் இதுதான் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஓகே எப்படி சொன்னேன் பாருங்க சைல்டு சென்ட்ரிக் மெத்தட் ஓகே அதாவது பர்சனலைஸ்ட் லேர்னிங் கேட்டீங்கன்னா ரைட் நோ வாட் வி ஆர் ஃபாலோயிங் இட் இஸ் அ குரூப் லேர்னிங் மெத்தட்ஸ் ஓகே நவ் வி ஆர் ஃபாலோயிங் இட்ஸ் அ குரூப் லேர்னிங் மெத்தட்ஸ் பட் பர்சனலைஸ்ட் லேர்னிங் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட் வி மஸ்ட் கோ ஒன் பை ஒன் இண்டிவிஜுவலைஸ்ட் இண்டிவிஜுவலைஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் ஓகே ஐஏஎம் தட் மஸ்ட் பி ஃபாலோ ஆனால் அந்த காம்பிடன்சி பேஸ்ட் லேர்னிங்ல வந்துட்டு பார்த்தா இதுதான் நம்ம பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் வி கேன் ஈஸிலி அசஸ் தேர் ஓன் மாஸ்டினஸ் ப்ரொஃபிஷியன்சி ஆஃப் லேர்னிங் வாட் எக்ஸ்டன் தேர் ப்ரொஃபிஷியன்சி அண்ட் கான்செப்ட் அப்படிங்கிறது ஓகே அது இல்லாமல் வந்து நம்ம ஒன்றுமே என்ன பண்ண முடியாது பண்ண முடியாது அதே மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் அப்பான் மாஸ்டினஸ் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் போதானே மாஸ்டினஸ் ஆஃப் சப்ஜெக்ட் ஸோ தீஸ் ஆர் ஆல் த இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் competency based and mastery learning methods okay so we must keep in mind all these things whenever we think about the concept of competency based education okay ipo nam adalame vandu paathutom okay what are the features what is it what is what everything we have discussed okay now what should be a model to be recommended or how it can be processed adu nam theriyunga okay This model has been proposed by the US Department of Education theory 2001. Okay. அவங்க வந்து 2001 லேயே வந்து இந்த மாதிரியான ஒரு மாடல் ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. இது பாருங்க அந்த ஒரு டயலாகி இருக்கும் பாத்தீங்களா என்ன ட்ரைட்ஸ் அண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டேஷன் அதான் ஒரு சைல்டோட ட்ரைட்ஸ் என்ன அவங்க கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்றது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை பேஸ் கொடுக்கணும் அண்ட் பேஸ்ட் ஆன் சம் லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ் என்றால் வி மஸ்ட் டெவலப்பிங் த ஸ்கில்ஸ் எபிலிட்டிஸ் அண்ட் நாலேஜ் அடுத்த ஸ்டேஜில் வந்து அதை கொண்டு போகிறோம் இதெல்லாமே வந்து லேர்னிங் ப்ராசஸ் ஓகே அந்த லேர்னிங் ப்ராசஸ் வந்து என்ன பண்ண முடியாம ப்ரொவைடிங் த்ரூ சோ மெனி இன்னோவேட்டிவ் லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ் இன்னைக்கு வந்து நிறைய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கொடுக்கலாம் தேர் ஆர் லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் லேர்னிங் மாடல்ஸ் லேர்னிங் மெத்தட்ஸ் லேர்னிங் தியரிஸ் ஆர் டெல்லிங் சோ மெனி ப்ரொவிஷன்ஸ் ஆர் ஸோ பேஸ்ட் ஆன் தட் வி கேன் ப்ரொவைட் சோ மெனி ஸ்கில்ஸ் அண்ட் எபிலிட்டிஸ் நாலேஜ் வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணலாம் ஓகே லேர்னிங் ப்ராசஸ் பண்ணிடும் அதுக்கு எகைன் அண்ட் அகைன் வி ஆர் கிவிங் இன்டகிரேட்டட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எகைன் அண்ட் அகைன் வி மேக் கம் டு காம்பிட்டன்ஸ் ஓகே அதுக்கு தான் என்ன போனோம் வந்து தேர் அக்வயர்டு ஸ்கில்ஸ் சப்ஜெக்ட்ஸ் நாலேஜ் ஓகே இங்கே இந்த செகண்ட்ஸ் நம்ம என்ன பண்றோம் ப்ராசஸ் பண்றோம் அதுக்கு அடுத்து சேர்ந்து வேணா ப்ராடக்ட் ஆயிரும் உங்களுக்கு ஓகே ப்ராசஸ் பிகம் ப்ராடக்ட் ஓகே ஆயிரும் அதுக்கு அடுத்து பாருங்க லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் இப்படித்தான் இருக்கணும் சிவி மாடல் ஓகே இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் It is not for the group. Please listen that it is not applicable for the group. It is applicable to only individualized. Each and every individual must be concentrate on these three, on these areas. இப்படி பண்ணணும் ஓகே ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு போகிறப்போ நம்ம என்ன பண்ணணும் சைமல்டேனியஸ்லி மஸ்ட் டூ தி அசஸ்மெண்ட்ஸ் பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் தெரியும் இதை ப்ராசஸ் ஓகே அட் தி எண்ட் டெமான்ஸ்ட்ரேஷன் அந்த ஸ்டூடெண்ட் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி தே மஸ்ட் ரியலைஸ் தே மஸ்ட் எக்ஸ்ப்ளோர் தீஸ் ஆர் தேர் ஓன் எபிலிட்டி ஆர் நாலேஜ் ஆர் ஸ்கில்ஸ் அதை வந்து இது பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம் வி மஸ்ட் கோ கெட் ஃபார் அனதர் ஏரியா அனதர் கான்செப்ட் ஆர் அனதர் லேர்னிங் இதுதான் வந்து மெத்தட் ஓகே இட்ஸ் வெரி சிம்பிள் மெத்தட் அண்ட் வெரி பியூட்டிஃபுல் மெத்தட் டிசைன்டு பை யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் அண்ட் யூரியன் 2001 ஓகே ஸோ இதை வந்து இட்ஸ் அ கான்சிடர் லேர்னிங் மாடல் ஒன்று போட்டுக்கலாம் இப்போ வந்து நமக்கு ஒரு இதுக்கு வந்துட்டோம் நம்ம ஒரு கிளியர் கட் பிக்சருக்கு வந்துட்டோம் ஏன்னா நம்ம வந்து இப்போ உங்களுக்கு இப்போ பார்ட்டிசிபென்ட்ஸ் யூ நோ வெல் அபவுட் த ப்ரெசன்ட் ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஆஃப் லேர்னிங் சிஸ்டம்ஸ் அண்ட் ஆல்சோ டுடே யூ கம் டு நோ மோஸ்ட் ஆஃப் த திங்ஸ் அபவுட் சிபி மெத்தட் ஆல்சோ ஸோ நவ் வி கேன் ஃபைண்ட் அவுட் த டிஃபரன்சஸ் ஹவு இட் இஸ் வேரி ஃப்ரம் ட்ரெடிஷ்னல் ஃப்ரம் ட்ரெடிஷ்னல் டு சிபி மெத்தட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது பாருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா டைம் பேஸ்டாக இருக்கும் இது இந்த ட்ரெடிஷ்னல் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா செமஸ்டர் பேஸ்ட் ஆர் டேர்ம் பேஸ் டேர்ம் வைஸ் லைக் தட் இது அப்படிதான் முடியும் நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க லேர்னர் சென்டர் அந்த லேர்னர் படித்து அவன் அவன் குரூப் பண்ணும்போது நெக்ஸ்ட் போக முடியும் இல்லைன்னா அவன் அப்படியே இருக்க முடியும் ஓகே
அடுத்த டீச்சிங் மோடு பாருங்க, இங்க வந்து குரூப் மோட்ல லேர்ன் பண்ணுவோம், அங்க வந்து டூ டெஸ்ட் மோட பண்ணுவோம் சிவியில. ஓகே, அசஸ்மெண்ட் டெக்னிக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சம்மட்டிவ் மெத்தட்ஸ். ஓகே, இது வந்து ரொம்ப டேஞ்சர் மெத்தட், ரைட் டேஞ்சர்ஸ் பண்ணது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட், தட் இஸ் சோ இம்பார்ட்டன்ட், யூனிக். ஓகே, அடுத்து அந்த பேஸ் பாருங்க, ஸ்பீட் ஆஃப் லேர்னிங். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் மஸ்ட் கோ பிஹைண்ட் த ஸ்பீட் ஆஃப் ஃபேக்கல்டி. ஓகே, ஃபேக்கல்டி ஸ்பீட் வந்து பின்னாடி ஓடணும், அப்பதான் வந்து தே கேன் லேர்ன். அதர்வைஸ் இட் இஸ் நாட் பாசிபிள். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் பேஸ்ட், அவனுடைய ஸ்பீட் ஆஃப் லேர்னிங் வந்து அவனுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கலாம். ஓகே, அது ஒரு இம்பார்ட்டன்ட் திங். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்ப்ளீஷன் பாத்தீங்கன்னா ரெக்வயர்ட், எப்போ முடிக்கலாம் முடிச்சிடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் டைம் ஜூன்ல முடியும், ஜூலைல முடியுது அப்படின்னா ஜூலை அந்த கோர்ஸ் நீங்க முடிச்சாங்க. ஓகே, அங்கே வந்து அப்படி இல்லை, ஃபினிஷ் வென் மாஸ்டரி ஆஃப் த கோர்ஸ் இஸ் டெமான்ஸ்ட்ரேட்டட். அவன் எப்போ வந்து அவனுடைய மாஸ்டர்ஸ் ப்ரூவ் பண்றான், ப்ரூவ் பண்றானோ தென் ஓன்லி தட் லேர்னிங் ப்ராசஸ் வில் பி ஸ்டாப். ஓகே, அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு அகடமிக் ஃப்ரீடம், அகடமிக் அட்டானமி வில் பி தேர் அமங் தி ஸ்டூடண்ட்ஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் சிபிஇ. சோ தீஸ் ஆர் ஆல் தி கோர் டிஃபரன்சஸ் பிட்வீன் ட்ரெடிஷனல் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆஸ் வெல் அஸ் காம்பிடென்சி பேஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, இப்போ பாருங்க, அதை அது இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி இப்படி பார்க்கணுமாங்க. ஓகே, ஃப்ரம் டு இங்க வந்து இப்ப நாலேஜ் திருமூர்த்தி டோல் அப்படின்னா அப்ளை நாலேஜ். இங்க வந்து பாருங்க, நாலேஜ் அக்விசிஷன் ஆஃப் நாலேஜ், அங்க நம்ம எங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம், அப்ளை நாலேஜ் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். ஓகே, இங்க வந்து சிங்கிள் சப்ஜெக்ட் ஆர் ஆப்ஜெக்டிவ் மெசர்ஸ், இங்க வந்து அப்படி மல்டிபிள் சப்ஜெக்ட் மல்டிபிள் ஆப்ஜெக்ட் மல்டிபிள் சப்ஜெக்ட் மெசர்ஸ். இங்க வந்துட்டு ப்ராக்ஸி அசஸ்மெண்ட்ஸ், இங்க வந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் அசஸ்மெண்ட்ஸ். அண்ட் ஃபைனலி ஹியர் ரைட் நவ் வி ஆர் ஃபாலோயிங் ஒன்லி என்ஆர் என்ன நான் ரெஃபரன்ஸ்டு எவால்வியேஷன். And here in CBE, we have to adapt only see, a grading and reference to evaluation. So these are all the basic differences between these two. Okay, and simply we can say that in traditional classrooms, students stay in the same class for a given duration irrespective of how fast they learn. And one thing fast to learn, man, you go to the other one. Learn, banana, man, that means one person is not. That class is not going. And the time will come. Okay, but in here, that is not. Confidence is learning, that is not. Students learn on their own pace and progress to the next level only when they have demonstrated their competency. அவங்க காம்பிடன்சி வந்து ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நெக்ஸ்ட் லெவல் அவன் பின் பண்ண முடியும். இதுதான் வந்து இதுக்குள்ள பேசிக் டிஃபரன்சஸ். ஓகே, ஸோ இதுதான் வந்து காம்பிடன்சி பேஸ்டு லேர்னிங். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஐ திங்க் யூ ஆல் வெல் அண்டர்ஸ்டாண்ட் அபவுட், ஐ ஹோப் தட் யூ ஆர் ஆல் வெல் அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் கான்செப்ட்ஸ் ஆஃப் what you call competency based education and what is the differences between the existing one and what are the process, what is the model of that. Okay, what are the features, what are the benefits of that, everything. I think I hope that I given to you all. Okay, so based on that, now we come to have a group discussions. Okay, so based on the concept of competency based education, there are some questions arises in the mind. Okay, அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா, இஸ் த ப்ரெசன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சிஸ்டம்ஸ் அகாமடேட் எக்ஸ்பீரியன்ஸியல் லேர்னிங். எக்ஸ்பீரியன்ஸியல் லேர்னிங் தான் வந்து முழுக்க முழுக்க ப்ரொமோட் பண்ணுறாங்க இந்த சிபிஇ மெத்தடில். ஓகே, அந்த சிபிஇ மெத்தடில் வந்து நீங்கள் இப்போ கொண்டு வரதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் லேர்னிங் ஷுட் பி அடாப்டட் அண்ட் டு அடாப்ட் சச் லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ் இஸ் த ப்ரெசன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சிஸ்டம்ஸ் உட் பி அகாமடேட் இட் ஆர் நாட். பண்ண முடியுமா பண்ண முடியாதா, அது வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காம்பிடென்சி நம்ம சொல்றோம், நம்ம வாட் ஆர் ஆல் த காம்பிடென்சிஸ் டு பி ரெக்வயர்ட். ஓகே, தட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். யூனோ வி குட் நாட் சிம்பிளி இதை பண்ணு அதை பண்ண நம்ம சொல்ல முடியாது. ஓகே, இட் மஸ்ட் பி ஐடென்டிஃபைட். ஓகே, வி மஸ்ட் ஹேவ் எ தரோ ரிசர்ச் ஆன் தட். ஓகே, ஸோ வித்தவுட் தேட் ஹவு இட் இஸ் பாசிபிள் டு ஐடென்டிஃபை த ரெக்வயர்ட் காம்பிடென்சிஸ், அது ஒரு முக்கியமான என்னோட கேள்வி இதுதானே. ஓகே, அதை வந்து உங்க முன்னிலே வைக்கிறேன். அடுத்து வந்து அண்ட் ஹவு டு கன்சால்டேட் டு காம்பிடென்சிஸ் ஃபார் கிரேடிங் பர்பசஸ், வாட் ஆர் டெக்னிக்ஸ் ஆர் அவைலபிள் டு கிரேட் பை கன்சால்டேட்டிங் த காம்பிடென்சிஸ், அது ஒன்று இருக்குது. அடுத்து வந்து என்னோட இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் வந்து, இஸ் இட் பாசிபிள் டு எராடிகேட் எல்டிஸ் லேர்னிங் டிசபிலிட்டிஸ். ஸோ தீஸ் ஆர் ஆல் த ஃபோர் க்வெஸ்சன்ஸ் ஐ கம் அப் வித் திஸ். யூ ப்ளீஸ் நவ் வி கேன் ஹேவ் டிஸ்கஷன் இஸ் ஓப்பன் டு ஆல். You please come up with your opinions, comments, whatever it is, even opposing to my questions sometimes. Okay,
So it's my request to all the participants, you please come up with your comments, opinions, and recommendations. It is open to all the participants. Any participants, please come up. இது வந்து எல்லாருக்கும் பொதுவான கேள்வி. இது யாருக்குமே புரியாத கேள்வியோ அல்லது வந்து வித்தியாசமான கேள்வியோ கிடையாது. எஸ் பிளீஸ் சார். எஸ் திருமூர்த்தி. எஸ் சார். திருமூர்த்தி, ஐ அம் நாட் ஏபிள் டு ஹியர் யூ. திருமூர்த்தி. சார், இந்த லேர்னிங் டிசபிலிட்டிஸ் தான் நம்ம இல்லை இல்லைங்க சார், நம்ம எடுத்துட்டோம் இல்லைங்க சார். டிஃபரெண்ட்லி ஏபிள் சில்ட்ரன், டிஃபரெண்ட் லேர்னிங் சில்ட்ரன் சார், கேக்குறீங்களா சார்? ஹலோ, எஸ் எஸ் ஐம் ஹியரிங் சார், கேக்குறீங்களா சார்? யா யா யா, கேக்கு கேக்குதுப்பா, சொல்லுப்பா. சார், லேர்னிங் டிசபிலிட்டிஸ் தான் இப்போ நம்ம அந்த டேர்ம் எடுத்துட்டோம் இல்லைங்க சார், டிஃபரெண்ட்லி ஏபிள் டு லேர்ன் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம் இல்லைங்க சார். அந்த டேர்ம் தான் எடுத்துருக்கீங்க, ஆனா கான்செப்ட் ஒண்ணு தான் இருக்குது. லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? ஒன்லி வித் ஹெல்ப் ஆஃப் அசிஸ்டிவ் டெக்னாலஜிஸ் ஒன்லி வி ஆர் டூயிங் எவ்ரி திங் நவ். ஹலோ, எஸ் சார், எஸ் சார், வி நாட் சார், த ஸ்லோ லேர்னர் அண்ட் தோஸ் ஹூ ஹேவ் லேர்னிங் டிசபிலிட்டிஸ் தட் வி ஹேவ் டு பி செப்பரேட் ப்ரோக்ராம் வி ஹேவ் டு பி கிரியேட் சார், எவ்ரி திங் in general classroom the competency based education is not new for what we did sir, all the things we are following based on whatever existing right now, we are following the Bloom's taxonomy, that formula, but what we are doing, knowledge, understanding, in that level we are stopping sir. I am agreeing with you பட் அதை நான் ஓப்பனாக சொல்றேன். வாட் ஐ டோல் இன் பிகினிங் இட் செல்ஃப், வி ஹவ் பீன் ஃபாலோவர் சர்டன் திங்ஸ் இன் காம்பிடன்சி பேஸ்ட் எஜுகேஷன் வரக்கூடிய ஃபியூச்சர்ல, வி ஹவ் பீன் ஃபாலோவிங் லாட் ஆஃப் திங்ஸ். ஓகே, வி ஆர் ஃபெயிலிங் ஒன்லி இன் டேர்ம்ஸ் ஆஃப் அசஸ்மெண்ட் டெக்னிக்ஸ். இப்போ நீங்க வந்துட்டு ப்ளூம்ஸ் டாக்ஸானமி எடுத்துக்கிறோம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளூம்ஸ் டாக்ஸானமி எடுத்துக்கிறோம். ஓகே, பேஸ்ட் ஆன் ப்ளூம்ஸ் டாக்ஸானமி ஒன்லி வி ஆர் ரைசிங் க்வெஸ்சன்ஸ், ஃப்ரேமிங் க்வெஸ்சன்ஸ். ஓகே, வாட் வுட் பி த அவுட்புட், வாட் வுட் பி த ரிசல்ட்ஸ்? இப்போ நீங்கள் வந்து இங்கிலீஷ் எடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷ் சப்ஜெக்ட், இங்கிலீஷில் வந்து போய் காம்ப்ரிஹென்ஷன் லெவலில் வந்து இவனுக்கு இந்த பையன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், நாலேஜ் லெவலில் வந்து இவ்வளோ பையன் வந்து மார்க் வாங்கியிருக்கேன், அனாலிசிஸ் லெவலில் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், அப்ளிகேஷன் லெவலில் இவ்வளோ மார்க் வாங்கணும்னு சொல்கிறோமா? எஸ் சார், சார், ஹியர் வி ஆர் ஃபெயில்ட் ஆன் அப்ளிகேஷன், தட் இஸ் தேர் வி ஆர் ஃபெயில்ட், தி கரிக்குலம் எவ்ரிதிங் டெக்னிக்ஸ் இஸ் டோட்டலி ராங். Yes, yes. Assessment technique as well as things, sir. Sir, not only the assessment technique, sir, the curriculum transaction there, we are delimited. We are not completing total Bloom's taxonomy. We are stopping only knowledge itself. We are not going for application oriented. We are delimiting only the knowledge itself. That is why we are not completing the full Bloom's taxonomy. That is why we are failed in achieving the competency based education. Yes. Sir, excuse me sir. Yes sir. Tirumuthi sir, you are not audible, your voice can be. Sir, kekkuringla? ஓகே, இப்போ நவ் இட்ஸ் ஓகே, கேட்குது, சொல்லுங்கள்.
சார், இவர் லேர்னிங் டிசபிலிட்டினா நம்ம சொல்றது வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வந்து டிஸ்லெக்சியா டிஸ்போவி அந்த மாதிரி ரீடிங்கு அந்த மாதிரி தானுங்க சார், நம்ம மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரி டிஸ்கிரேபியா அந்த மாதிரி தானுங்க சார், அதைத்தானுங்க சார் பார்க்கணும். ஆமாங்க, அதான் கீ ஸ்கில்ஸ். These are all the key skills, you know. Hello. Okay, good. Ravi. Yes, sir. Ravi. Yes, sir. Yes, sir. Yeah, good evening. Good evening. I think, you know, since we are running out of time, okay, I have a suggestion. Okay, sir. What you can do is possibly put all these four questions in the Google classroom. Yes, sir. Assignment to all. Actually, sir, for that I have different questions, yeah. Sir, for assessment purpose. Okay. That also you can put along with this also. Yeah. And along with this presentation also, okay, you can put it separately as recording separate, this presentation separate. Yes, okay, and what all questions you already prepared as an assignment, along with that, this also you can put, so that you know you will get the idea of various people, because here we have a time constraint, you know, for everybody to answer. Actually, sir, for assessment purpose, this is my question, because I wanted, in order to realize my objectives, learning outcomes, these are all the questions I asked for assessments. Competency-based education, what it is, how it is different, and why it is matters to you. Okay. All participants, please make a write-up on these questions. And it will be available, it will be posted in the Google Classroom itself. So, you please submit your assignments into the Google Classroom itself. Okay. That is right, sir. This, all this, you know, you have 1, 2, 3 questions, no? Yes, sir. Yes, three yes, questions. You can put it in a Google form and then put it there. Yeah. As well as the other four questions also, because, see, there will be people who will be willing to write, not probably taking the mic, speak. Yeah. Okay. The other four questions. Okay, that also will be posted, sir. So that, you know, people can generally, there are people who are listening and who will have an idea. Like, let me ask you, what your question, last question, disability is. You are saying, you know, your concept is this competency-based is a student-centric teaching method, right? Yes, sir. That means you are saying that, you know, in case the child has got a learning disability, competency-based education would be much better to assess, to make assessment of the child, as well as for the child to master it and go to the next level, right? Correct. That is why I raised the question, sir. That is, you are correct, sir. That is why I raised the question. Actually, as of my knowledge concern, the competence, the CBE model would be the right model to eradicate the LDs. LDs are the community. Yes, sir. Because it is, this is student-centric rather than being otherwise. Earlier, the other, you know, the current system is syllabus-based as well as a time-based. And then, you know, you have only a summative, like you have a question paper, you have one mark answer, 2 mark answer, 3 mark, 4 mark. That's right. Yes. I understood. So the art, you know, only the challenge could be the assessment needs to be redefined. Probably, you know, I don't know, in some method. Yes, yes, sir. Like, you know, there is something called criteria referred testing. CRT, CRT, sir. Criteria. That should be adapted, sir. That should be adapted for your CBE model. Right now, we are following NRT model, sir. Non-reference test only we are following. Now let me ask you a question, Ravi. Because you said this has been, you know, we assigned it in 2014. Yes, sir. I'm 90% of people listening to this in 2014 were either in their school or college. Yes, sir. Except you or me or few of us, you know. Now, you know, now they will be wondering, you know, I will say, this is a question everybody will have on mind. All this is will be theory, whether this can be really implemented. What is this? Because, see, as you rightly said, you know, 2014, I'm sure many of them would have been in college, many of the people who are listening here. Yes, sir. Yeah.
you have any thought on that? You know, how well we can, you know, this competitive education can be implemented in the country? Yes, sir. Yes, sir. Actually, sir, now according to the Washington Accord, the group, the council, they are focusing only about technical education, sir, actually. Now only the country is thinking about to implement these things to all, even liberal science, liberal arts science programs also. Actually, sir, the OBE method, recently in Tamil Nadu, after 2017, it is recently followed by all the universities in Tamil Nadu. For example, Periyar University, Bharathiyar University, Avinash Reddy University, Madras University. Yeah, yeah. These are all the universities are following up actually right now. How I come to know now, when I was in the board of examinations, sir, I am the member of examinations in all the universities. So whenever we go on there for their evaluation purposes and as well as purpose, all those things, they are giving the OBE model. So based on the OBE model only, we go to frame the questions like there. Okay. So the evaluation only we are failing, sir. That is the problem actually. Evaluation is because, you know, we are following the summative assessment method, which is examination, because, you know, both the students, the teachers, as well as the parents want their child to have 60%, 70%, 80%, you know, marks. Yes, sir, and as you rightly put, the children with learning disability is always a loser in this game. Yes, sir. That is the problem, sir. That is why we are not able to achieve CV model. Once we are changing to that model, it will be good, sir. But what I feel, sir, now it is possible because we are strong support with the technology now, actually. So the CV model is one of the main features of the CV model is personalized education, personalized instruction. That is a child-centric method. So now we can easily create a small lessons based on the interest of the individuals. So it is now, it is very simple to follow it out. In the olden days, it was not there, sir. That is the problem. Yeah, I know. In our days, not there. Yes, but I remember when I did my management MBA, engineering, it was not competency-based. But in management, it was competency-based long back. I studied management about 40 years ago, 38 years ago. Okay. There it was mostly competency-based education was practiced in management. Okay. I'm sure it will come. It will come up. Yes, sir. So, Devi, I think we are almost exceeded time now. Okay, sir. Thank you, sir. Anyway, I would like to thank you for taking this up on my request. Because, you know, what I felt is, you know, when we were discussing about national education policy, then I realized, you know, because a person from industry like me, you know, who has come, I don't know, except, you know, I only heard about syllabus, syllabus and nothing else. And other than that, you know, what you're talking about, you know, curriculum, pedagogy, competency-based learning. Learning outcomes. Learning outcomes, in fact, you know, when we had meetings with the teachers, what is learning outcome and how it can be formulated? I'm sure, you know, that is the thought of many of the people who are listening. Yeah. So thank you very much for taking that. That is why I have given in my slide itself, sir, because I starting with learning outcomes and end up with the assessments. So based on my objectives, I come to know whether the objectives have been realized or not realized. So my request to all of you listening to is, please take good use of this. He is going to post the questions tonight. Please answer it before your tomorrow classes, and please come prepared for the next tomorrow's classes. Okay, sir. Nothing for me, Ravi. Okay, sir. Thank you, sir. Thank you all. Thank you all, my dear friends. We shall meet tomorrow evening again. And tomorrow's session will be on. Curriculum as a system. Okay. So thank you very much. Master, if you have, please take a note and take attendance and submit it to tomorrow morning. Yes, sir. I have taken, sir. Put the attendance and put it in the, you know, with the principals so that, you know, they will know Anyway, in the Google Classroom, you will know who will answer the questions and all, you know. Let's see.
Yes, sir. Now all the teachers are students, including me. Yes, sir. Yes, sir. Yeah. Okay. Okay. Thank you. Thank okay, you. Thank you, sir. Thank you. Thank you. Thank you, sir. Thank you, sir. Thank you all. Thank you, sir. Thank you. Thank you very much. Thank you, sir. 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 Thank you.